நல்ல மொறுமொறுவான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் வெங்காய பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நான் பெரிய சைஸில் 2 வெங்காயம் எடுத்து வெட்டி இது மாதிரி எல்லாத்தையும் பிரித்து எடுத்துக்கொண்டேன். அதோட 2 பச்சை கொச்சிக்காய் குட்டியாக வெட்டின கருவேப்பிலையிலையும் கொத்தமல்லியிலையும், அதோட 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கொச்சிக்காய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அதோட 1/2 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவும் சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெங்காயத்தோட மசாலாலாம் சேர்த்துட்டு மாவு பொருட்கள் சேர்க்கலும், ஆனால் நான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கொண்டேன். எல்லாம் பைண்ட் ஆகுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தொளிச்சிக்கோங்க, மிச்சம் சேர்த்துடாதீங்க. ஏன்னு சொன்னால் வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் வச்சுட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடு கொஞ்சமாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 2-3 பேட்சாக நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு கரண்டியால் மற்ற சைடும் திருப்பி போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. டேஸ்டான மொறுமொறுவான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒனியன் பக்கோடா ரெடி. எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye from Miya's Kitchen.